அரசல் புரசலாக இருக்கும் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கு உள்ளேயே நேராக இருக்கும் போலீஸ் ஸ்டேஷன். அழகா பளபளக்கும் எங்கள் ஜங்ஷன் பழைய பஸ் ஸ்டாண்டு, திருநெல்வேலிக்கே புழுதி பிறக்கும் எங்கள் புது பஸ் ஸ்டாண்டு. எண்டு டு எண்டுக்கு வண்ணார்பேட்டை பைபாஸு, இருக்கவே இருக்கு சயின்ஸ் சென்டர், எண்டே இல்லாத டைம் பாஸு. கூலக்கடை பஜார்னா ஜுவல்ஸு, கூலா ஃபோட்டோ எடுக்க ரெட்டியார்பட்டி ஹில்ஸு. அவசர உதவினா அடுத்த நொடி பறக்கும் ஹை கிரவுண்டுக்கு ஆம்புலன்ஸு. திருநெல்வேலி தேட்டரில் தெரிக்கும் எங்கள் பசங்க சவுண்டுக்கு தனி மவுஸு. ஆட்டம் பாட்டம்னா நம்ம பசங்க விசிலு, ஆத்திரப்பட்டோம் மவனை பாளையங்கோட்டை ஜெயிலு. மொத்தத்தில் எங்கள் திருநெல்வேலி தாம்ல எங்கள் சொத்தே, இந்த சொத்து தாம்ல எங்களுக்கு தனி கெத்தே.